ஹலோ ஆல், ஐ எம் சாரா. இந்த வீடியோவில் மிஷினில் தைக்கும்போது நூல் கட் ஆகும், ஃபினிஷிங்கில் நூல் கட் ஆகும், அப்புறம் ஸ்டார்டிங்கில் நூல் கட் ஆகும். இந்த ப்ராப்ளம் எதுக்கு வருது அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப டைட் வச்சுருந்தீங்க அப்படின்னா கட் ஆகும். இந்த இடத்துல ஏன் டைட் வைப்பாங்க அப்படின்னா, கீழே பாபின் கேஸ் கரெக்டாக இருக்காது. அந்த இதில் கரெக்டாக நூல் மாட்டியிருக்க மாட்டீங்க, இல்லைன்னா பாபின் கேஸ் ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அதுக்காக இங்கே டைட் வச்சுட்டே இருப்பீங்க. டைட் வைக்க வைக்க மேலே நூல் கட் ஆகும். ஃபஸ்ட்டு பாபின் கேஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்ல ஆயிலில் ஊற போட்டுருங்க பாபின் கேஸை. அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். பாபின் கேஸில் த்ரெட்டு கரெக்டாக மாட்டியிருக்கீங்களான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே இப்போ நான் காமிச்ச அந்த ப்ரெஷர் இதில் லூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு இது பண்ணேன், அப்போது நூல் கட்டாச்சு. ஸ்டார்டிங்லேயும் கட்டாச்சு, லூஸ் பண்ணேன், ஃபினிஷிங்லேயும் கட்டாது. அப்போ இன்னும் டைட்டாக டென்ஷன் பாரில் அதிகமான ப்ரெஷர் பண்ணி டைட் பண்ணி வச்சுருப்போம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி தான் நம்ம ஸ்டிச் போட ஸ்டார்ட் பண்ணணும். மறுபடியும் ஊசியில் நூலை கோத்துட்டு மறுபடியும் அதை லூஸ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுறேன். இது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அவசரமாக பண்ணும்போது தான் இந்த ப்ராப்ளம் மெயினாக வரும். அதை நம்ம உடனே கரெக்ட் பண்ணிட்டா ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் இருக்குது, அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த டென்ஷன் பாரில் இருக்க ப்ரெஷரை நம்ம குறைக்கலாம். இப்போ மறுபடியும் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன், எப்படின்னு பாருங்கள். என்னால் எவ்வளோ ஸ்பீடுக்கு அதை ஸ்டிச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுறேன். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம பண்ணாலும் அந்த இடத்துல நூல் கட் ஆகக்கூடாது. வேகமாக ஸ்டிச் பண்ணாலும் நூல் கட் ஆகக்கூடாது. இப்போது மறுபடியும் கட் ஆயிடுச்சு. எண்டு வந்தும் ஃபினிஷிங்கில் அந்த கொஞ்சம் தையல் விடுவாங்க, அங்கேயும் கட் ஆகுது. அப்போ இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குது, அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். நல்ல ஸ்பீடாக தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன், வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போவும் கட் ஆயிடுச்சு. மறுபடியும் நான் லூஸ் பண்ணுறேன். இந்த வாட்டி நான் அதிகமாக லூஸ் பண்ணி அந்த ப்ரெஷர் இருக்கான்னு நான் இழுத்து பார்க்குறேன். அந்த டென்ஷன் பாரில் இருக்க அந்த நூல் எங்கேயாவது சிக்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் 3 வாட்டி லைட்டாக கம்மி பண்ணி பார்த்தேன், எனக்கு சரியாகலை. 4வது வாட்டி நான் பண்ணும்போது அங்கே நூல் ஏதாவது மாட்டியிருக்கும். உள்ளே நம்ம மேல் வர நூலே, தையல் வர நூலே அதுக்குள்ளே மாட்டியிருக்கும். லைட்டாக அதை ஷேக் பண்ணி விட்டிங்கன்னா கரெக்டான பொசிஷனில் போய் அது உட்காந்துரும். இந்த வாட்டி நான் 5 டைம் நான் சுற்றியிருக்கேன். மிஷினில் ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம தான் உட்காந்து பொறுமையாக ஆராய்ச்சி பண்ணி அதை நம்ம கரெக்ட் பண்ணணும். மிஷின் கட் ஆகுது, நூல் கட் ஆகுது மிஷினில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உடனே ஆள் கூப்பிட்டு அதை ரிப்பேர் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நீங்களே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்கள். இப்போ நான் தையல் கிளாத்தில் முடிஞ்சும் ஸ்டிச்சிங் முடிஞ்சும் எக்ஸ்ட்ராவும் நான் ஸ்டிச் பண்ணேன். எனக்கு அப்போ நூல் கட் ஆகலை. அப்போது ஓகே, ப்ராப்ளம் எனக்கு இப்போது சால்வ் ஆயிடுச்சு. நூல் கட் ஆகலை, நீடில் தான் அந்த நூல் இருக்குது. இன்னொரு ப்ராப்ளம் சொன்னோம்ல, அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். அதையும் பாருங்கள், என்ன ப்ராப்ளத்தினால நூல் கட் ஆகும் அப்படின்னு சொல்கிறேன். தேங்க்யூ.